சொல்லி சொல்லி நான் படிக்க பாட்டெடுத்து தந்தது அள்ளி விழி கிள்ளை மொழி பிள்ளை மனம் வென்றது வெல்வெட்டு போல் வந்த முகம் கல்வெட்டு போல் நின்றது சிக்கென்று நானும் நீயும் ரெக்கை கட்ட வேண்டும் சிட்டு போல் எட்டு திக்கும் சுற்றி பார்க்க வேண்டும் நல்லவா நான் அல்லவா கல்யாணம் கச்சேரி கால் கட்டு எல்லாமே ரயிலேறி போயாச்சுடு என் வீட்டு தோட்டத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல ரோஜாக்கள் ஏராளண்டே என் வாழ்வில் வந்தாச்சு ஆகஸ்ட் 15 மாலினி மோகினி